ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட கேரளா மகாகனி ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இப்போ மகாகனி மார்க்கெட்டில் கொஞ்சம் டிமாண்டில் போயிட்டுருக்கு, ரெகுலராக கிடைக்கிறதில்ல. யாருக்காச்சும் மகாகனி வேணும்னா ரெடி ஸ்டாக் இருக்குது. இப்போ 30 டன் இருக்குது. இன்றைக்கி லோடு ஏற்ற போது திரும்பவும் நாளைக்கு 4 நாளைக்குள்ளே திரும்பவும் 30 டன் சேர்ந்துடும். கலர் பாருங்கள், ஃபஸ்ட் கிரேட் கலர் நம்மக்கிட்ட. நல்ல கலர், நல்ல டார்க் கலர். இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் மரம். மகாகனியும் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்லேருந்து தான் வெட்டி எடுத்துகிட்டு வருது. ஸோ குவாலிட்டி நல்லாயிருக்கும், ஹார்ட்னஸ் நல்லாயிருக்கும், சீக்கிரம் பெண்ட் ஆகிற கம்ப்ளைண்ட். வேறு இடத்துல வர மகாகனி மாதிரி இதில் பெண்ட் ஆகிற கம்ப்ளைண்ட் உங்களுக்கு அதிகமாக வராது. மகாகனியோ தேக்கு எதாக இருந்தாலும் உருட்டு மரம் ஹோல்சேல் வேணுன்றவங்க நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். மினிமம் 25 டன் ஆர்டர் தான் நம்ம டெலிவரி தந்துடலாம். இல்லை கம்மியான சரக்கு வேணும், 10 டன் அந்த மாதிரி வேணும்னா நீங்களே வந்து இங்கே டைரெக்டாக எடுத்துக்கலாம் நம்மக்கிட்ட. ஏன்னா குவான்டிட்டி அதிகமாக இருந்தால் மட்டும் தான் டெலிவரி தரும். எல்லாமே ஹோல்சேல் ரேட்டாங்க. 30 இன்ச்சு சுற்றளவுலேருந்து உங்களுக்கு 50-60 இன்ச்சு சுற்றளவு வரைக்கும் இந்த லாட்டில் வந்துடும் மொத்தமாக லோடில்.